தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் வட்டத்தில் அண்ணாமலை நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோயிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள். சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியில் வசித்து வந்த கேசவன் என்பவரின் கனவில் இந்த அம்மன் காட்சி கொடுத்து இப்பகுதியில் உள்ள ஆற்றுப்படுகையில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருப்பதாக கூறினாள். அந்த அம்மன் கூறிய இடத்தில் கேசவன் தன் நண்பர்களுடன் தேடியபோது இந்த அம்மன் சிலை கண்டெடுக்கப்பட்டது. கேசவன் தன் நண்பர்களுடன் சேர்ந்து கூத்தாடி வேஷம் போட்டு நிதி திரட்டி ஒரு ஓலை குடிசையில் அம்மன் சிலையை பிரதிஷ்டை செய்தார். அதற்கு பின்பு வந்தவர்கள் பல மாற்றங்களை செய்து இக்கோயிலை உருவாக்கினார்கள். பெயர் காரணம், அக்காலத்தில் இப்பகுதியில் வாழ்ந்த ஏழை மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நிதி திரட்டி இந்த ஆலயத்தை கட்டினார்கள். ஏழை மக்கள் சேர்ந்து உருவாக்கிய கோயில். இங்கு குடிகொண்ட அம்மனுக்கு ஏழை மாரியம்மன் என்ற திருநாமம் உண்டானது. நம்பிக்கை, இப்பகுதி மக்கள் தங்கள் குறைகளை அன்னையிடம் முறையிட்டால் அவள் அனைத்து தீராத துயர்களையும் தீர்த்து வைப்பாள் என்பது ஆணித்தனமான நம்பிக்கை. இக்கோயிலின் சிறப்புகள். கரக உற்சவம். திருவிழாவின் போது புனித நீர் நிரப்பப்பட்ட குடத்தில் கரகம் எடுக்கும் நிகழ்வு மிக முக்கியமானது. இது அம்மனின் அருளாற்றலை ஊர் முழுவதும் கொண்டு செல்வதை குறிக்கிறது. நாட்டுப்புற கதை. நாட்டுப்புற கதைகளின்படி மாரியம்மன் கிராம மக்களை காக்க தோன்றியவள். அம்மை போன்ற வெப்ப நோய்களிலிருந்து மக்களை காக்கும் மாறி மழை தருபவள். தலைவிருட்சம். இக்கோயிலின் தலைவிருட்சமாக அரசமரம் உள்ளது. ஆடி மாதம் நடைபெறும் கூழ் ஊற்றுதல், கஞ்சி வார்த்தல் திருவிழாக்கள் மிக சிறப்பு வாய்ந்தவை. இப்போது இந்த கோயிலின் புனரமைப்பு பணிகள் நடைபெறுகிறது. இக்கோயிலுக்கு நன்கொடை அளிப்பதன் மூலம் இந்த அம்மனின் அருளை நம் வாழ்வில் பெற்றிடலாம். பெயரில் அவள் ஏழை மாரியம்மன். கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பதில் அவள் அஷ்டலட்சுமி ஆவாள். இதை சிறு வயதில் அனுபவ ரீதியாக உணர்ந்தவள் நான். நீங்கள் உங்கள் கோரிக்கையை முன்வைத்து இந்த அம்மனை மனதில் நினைத்து கொடுக்கப்படும் நன்கொடை மிக சிறப்பாகும். கருணை விழியில் சகல சௌபாக்கியங்களும் பக்தர்களுக்கு அருள் செய்யும் தாயே, உன் திருவடிகளுக்கு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து மகிழ்ச்சி கொள்கிறோம் தாயே. உன்னை வணங்கும் பக்தர்களுக்கு காவல் தெய்வமாக துணை நிற்பாய். உன் திருவடியை போற்றி வணங்குகிறேன். ஓம் ஏழை மாரியம்மன் தாய்.